Hi friends, welcome to A2F recipes. நம்ம ஹோட்டலுக்கு போனால் சிக்கன் மட்டன் இந்த மாதிரி என்ன சாப்பிட்டாலும் பன்னீர் பட்டர் மசாலா சாப்பிடாம வரவே மாட்டோம். அந்த அளவுக்கு ஒரு டேஸ்டான சைடிஷ் தாங்க இது. அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பேஸ்ட் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு பேனில் 3 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. 3 பெரிய தக்காளி, நல்ல பழமான தக்காளியாக சேர்த்துக்கோங்க. அதை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 15 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மூடி போட்டு நல்லா வேக விடுங்க. தக்காளியோட தோல் வெளியில் வர்ற வரைக்கும் இதை நல்லா வேக விடுங்க. இப்போது தக்காளி நல்லா வெந்துடுச்சு, தோல்லாம் நல்லா வெளியில் வந்துடுச்சு. ஸோ இப்போது தக்காளி, முந்திரி பருப்பு, அப்புறம் 3 காஷ்மீரி வத்தல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. பேன் வச்சுக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு பிரியாணி இலை, ஒரு ஏலக்காய், 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு இதை லைட்டாக ஃப்ரை பண்ணி விடுங்க. ஒரு பெரிய சைஸில் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வதக்கி வச்சுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இதில் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட அந்த ஸ்மெல் போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கி விடுங்க. இப்போது போனதும் இப்போ இதில் நம்ம அரைச்ச அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். ஒரு 100 ml தண்ணியும் கலந்துக்கோங்க. இப்போ இதில் 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. லைட்டாக ஒரு கொதி வரும். அந்த டைமில் திரும்பவும் ஒரு 100 ml தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நம்ம போட்ட தக்காளி பழம் ரொம்ப புளிப்பாக இருந்துச்சு அப்படின்னா 2 டீஸ்பூன் சுகர் சேர்த்துக்கோங்க. இல்லைனா 1 டீஸ்பூன் கூட எனாஃப் தான். இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் க்ரீம் சேர்த்துக்கோங்க. கசூரி மெத்தி 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதில் 200 கிராம் பன்னீர் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ இதை மூடி போட்டு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போது 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணலாம். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு ஒரு கலர்ஃபுல்லான பன்னீர் பட்டர் மசாலா க்ரீமியாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.